Hello everyone, in this video we will talk about tRNA structure as well as function. tRNA very important role, it can act as an adapter molecule in the translation process. Yes sir, adapter appdina solrana idula pathina the ribosome, this is ribosome. Ipo neenga endha paakringalaya, this is termed to be tRNA. The uda color la idanude head la pathina it will attached to the amino acid. And at the bottom you can see the anticodon loop. This anticodon loop will bind with the codons which are present on the mRNA. Idu vandu sivappu color la irukkadhu mRNA. So mRNA appdin therinjichinga adanudaya mel and the uda color la nam represent pannirukkadhu dhaan tRNA. So tRNA possesses anticodon loop which will bind with the complementary codon which are present on the mRNA. In the meantime it possesses the amino acid arm that will possess amino acids at the head portion. Ipo inge vande inge enna nucleotide irukko adha recognize panni tRNA bind aayidhu mattum illama adanudaya amino acida adanudaya keela irukkakoodiya nucleotide oda triplet code ku thavundaapla ovvoru amino acida arrange pannite varum. So the order of sequence in the mRNA will decide the order of sequence of amino acids present in the protein. அப்படி நம்ம சொல்லலாம். இப்படி இந்த amino acids ஒன்னு வந்து அட்டாச் ஆகி it will form the proteins. இப்போ நம்ம tRNA ஓட ஸ்ட்ரக்சரை ஸ்பெசிஃபிக்கா பார்க்க போலாம். So here the codes which are present on the mRNA and this is termed to be the anticodon loop which are present on the tRNA. இதுதான் ரெகக்னைஸ் பண்ணுது இந்த tRNAவானு. இதோட ஹெட்டில் வந்து ஒரு அமினோ ஆசிட்ஸ் வந்து அட்டாச் ஆகிருக்கும். அமினோ ஆசிட் அட்டாச் சைட் தட் இஸ் அட் த 3' end 3' 5' end 3' end ரெண்டு இருக்கும் இல்லையா, அதில் 3' endல தான் அமினோ ஆசிட் வந்து பைண்ட் ஆகும். இட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட், இதை தெரிஞ்சுங்க. இது என்னென்னா கிளவர் லீஃப் மாடல் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஸ்ட்ரக்சரை. அதே 3 dimensionல பார்த்திங்கன்னா ஒரு எல்லை வந்து இன்வெர்ட் பண்ணி ரிவர்ஸ் டைரக்ஷனில் வச்சா எப்படி இருக்கும் நீங்கள் எப்படியே பாருங்களேன். So it can act as a inverted L shaped thing, 3-dimensional structure. Now structure of tRNA appdin eduthukitamna, so clover leaf or L inverted L shape nu sollalam. Ipa just now nama paatha mari the clover leaf structure shows the presence of 3 important arms. Yaar sir and the arm appdin pathina oru pakkam pathina D arm, D psi D H U appdin solluvom, di ஹைட்ரோ யூரிடின் அப்படின்னு பேர் இந்த ஆம்க்கு. யுரேசின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய மாடிஃபைடு பேஸ் தான். ஆக்சுவலாக டிஆர்என்ஏல பார்த்தீங்கன்னா நிறைய மாடிஃபைடு பேஸஸோட அக்கரன்ஸ் வந்து இருக்கும். அதில் யுரேசில் வந்து மாடிஃபை ஆகி யூரிடின் ஆகிருக்கும். அதில் ரெண்டு ஹைட்ரஜன் மாலிக்யூல் அட்டாச் ஆனதால் டைஹைட்ரோ யூரிடின் அப்படின்னு பேர் ஒரு ஆம்க்கு. அந்த மாதிரி நியூக்ளியோடைடு இங்கே அதிகமாக இருக்கும் இந்த டிடிலாம். ஸோ திஸ் ஆம் இஸ் டெர்ம்டு டு பி டிஹெச்யூ ஆம் அல்லது டைஹைட்ரோ யூரிடின் ஆம். இன்னொன்று என்னென்னா டி சை சி ஆம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தைமின், யுரேசில் பதிலாக யூரிடின் அண்ட் சைட்டோசைன், இந்த ஆமுக்கு வந்து டி சை அண்டு சி ஆம் அப்படின்னு பேர். அண்ட் மோர் ஓவர் மிடில் ஆம் அப்படின்னு நம்ம சொல்கிறதும் உண்டு. ஸோ 3 arms ஆர் தேர், டைஹைட்ரோ யூரிடின் அண்டு தைமின் யூரிடின் சைட்டோசைன், தைமிடின் சூடோ யூரிடின் அண்டு சிஸ்டிடின். சைட்டோசைனுக்கு பதிலாக அதனுடைய மாடிஃபைடு பேஸ்னால் சிஸ்டிடின், யூரிடினுக்கு பதிலாக சூடோ யூரிடின். ஸோ திஸ் ஆர் ஆல் மாடிஃபைடு பேசஸ் அப்படின்னு பேர். மாடிஃபை ஆகிருக்கு இல்லையா நார்மலாக யூரேசில் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி 3 arm வந்து இந்த டிஆர்என்ஏக்கு இருக்குது. ஸோ 1, 2, and 3. அண்ட் மோர் ஓவர் லூப்ஸ் வரையும் பார்த்தீங்கன்னா 4 loops வந்து பாசிபிள். Here this anticodon loop bottom la, adhe mari at the top la pathina here alanine amino acid. So the amino acid attachment site irukliya adhum or loop, amino acid attachment loop. Here another loop, second loop, and third loop, this is termed to be extra arm or variable loop in the region. So inge or loop. Moreover ribosome oda ட்ரான்ஸ்லேஷனில் இது பைண்ட் ஆகும். ஹியர் திஸ் இஸ் த ரைபோசோம் ஆம் ரைட், அதோட இந்த டிஆர்என்ஏ உள்ளர வந்து பைண்ட் ஆகணும் இல்லையா, அதுக்கு ஒரு லூப். ஸோ டோட்டலி 4 loops ஆர் பாசிபிள். ஆன்டிகோடான் லூப்,
அமினோ ஆசிட் அக்செப்டார் லூப் அண்ட் வேரியபிள் லூப் அண்ட் ஆல்சோ ரைபோசோம் பைண்டிங் லூப். ஸோ த ஃபோர் இம்பார்ட்டன்ட் லூப்ஸ் ஆர் ப்ரெசன்ட் இன் த டிஆர்என்ஏ ஸ்ட்ரக்சர். இப்போ கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு போவோம். டிஆர்என்ஏயோட வேலை என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரெண்டு விஷயம் இருக்குது அதிலே. டிஆர்என்ஏயில் ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். டிஆர்என்ஏ சைட்டோபிளாஸத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, ஒன்று வந்து அதனுடைய ஹெட்டில் அமினோ ஆசிட் அட்டாச்மெண்ட் ஆகியிருக்கும், இன்னொன்று வந்து அட்டாச்மெண்ட் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் ஆகியிருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னென்னா அமினோ அசைல் டிஆர்என்ஏ அல்லது சார்ஜ்டு டிஆர்என்ஏன்னு பேர். பேட்ரிக்கு எப்படி சார்ஜ் ஏற்றுறோம், அதேமாரி டிஆர்என்ஏ ஹெட்டில் அமினோ ஆசிட்ஸ் வந்து அட்டாச் ஆகி இருந்தால் அந்த டிஆர்என்ஏ சார்ஜ்டு டிஆர்என்ஏ. அதனுடைய ஹெட்டில் அமினோ ஆசிட் எதுவுமே இல்லை, அன்சார்ஜ்டு டிஆர்என்ஏ, வெத்து வெட்டு டிஆர்என்ஏ. ஸோ அதுக்கு என்ன சார் அமினோ ஆசைல்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, என்ன சார் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, அமினோ ஆசிட் மேலே அட்டாச் ஆகணும். அந்த ப்ராசஸ் பேர் அமினோ அசைலேஷன், தட் இஸ் நத்திங் பட் அட்டாச்மெண்ட் ஆஃப் அமினோ ஆசிட் டுவோர்ட்ஸ் த டிஆர்என்ஏ. இந்த அமினோ அசைலேஷன் அப்படிங்கிறது என்னென்னா அடிஷன் ஆஃப் அமினோ ஆசிட் டு டிஆர்என்ஏ. இந்த சார்ஜிங் ப்ராசஸ் அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமினோ அசைலேட்டட் டிஆர்என்ஏ, அவ்வளோதான். இந்த அமினோ அசைலேட்டட் டிஆர்என்ஏ தான் என்ன பண்ணணும்னா, கீழே அதனுடைய ஆன்டிகோடான் மூலமாக கோடானை கண்டுபிடிச்சி காம்ப்ளிமெண்ட்ரி கோட்ஸோடு பைண்ட் ஆகி அதனுடைய அமினோ ஆசிடை அப்படியே வரிசையாக அடுக்கிக்கிட்டே வரும். புரியுதா? அப்போ நியூக்ளியோடைடோட அரேஞ்ச்மெண்ட்டுக்கு தகுந்தாப்பில் இந்த அமினோ ஆசிடை வரிசையாக அடுக்கிற வேலையை டிஆர்என்ஏ அடாப்டர் மாலிக்யூல் பண்ணுது. இதுக்கு என்ன தேவைன்னா, அமினோ அசைல் டிஆர்என்ஏ, அது அமினோ அசைலேட்டட் டிஆர்என்ஏ தான் தேவை. அமினோ அசைல் ஏற்றின டிஆர்என்ஏ தான், அன்சார்ஜ்டு டிஆர்என்ஏ வச்சுக்கிட்டு இங்கே போய் காம்ப்ளிமெண்ட்ரிலாம் வச்சு பைண்ட் ஆக முடியாது. ஸோ ஃபார் த ப்ராசஸ் ஆஃப் அமினோ அசைலேஷன், அடிஷன் ஆஃப் அமினோ ஆசிட் டுவோர்ட்ஸ் த டிஆர்என்ஏ, தெர் ஈஸ் ஏ என்சைம் இஸ் ரெக்வயர்ட், தட் ஈஸ் டேர்ம்டு டு பி அமினோ அசைல் டிஆர்என்ஏ சிந்தடேஸ் தட் வில் ஆக்ட் ஆஸ் அன் என்சைம் ஃபார் திஸ் ரியாக்ஷன். ஒன்றும் இல்லை, டிஆர்என்ஏவோட இந்த அமினோ ஆசிடை கோத்துடுறதுக்கு ஒரு என்சைம் தேவை. அந்த என்சைம் யார் அப்படின்னா அமினோ ஆசைல் டிஆர்என்ஏ சிந்தடேஸ். இது எப்படி நடக்குதுன்னு இந்த மாலிக்யூல் வைஸாக நீங்கள் இதில் பார்க்கலாம். ஹியர் யூ கேன் சி திஸ் இஸ் த அமினோ அசைல் டிஆர்என்ஏ, இதுதான் இந்த என்சைம். அந்த என்சைமில் பாருங்கள், இங்கே ஒரு சைட் இருக்குது, அது அமினோ ஆசிட் அட்டாச்மெண்ட் சைட். இன்னொரு சைட் பாருங்கள், ஹியர் இந்த சைட் வந்து ஏடிபி மாலிக்யூல் வந்து அட்டாச்மெண்ட் சைட். இந்த ரீஜன் யாருக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்என்ஏ உட்காடுறதுக்கான சைட். ஸோ த்ரீ ரீஜன்ஸ், ஒன் இஸ் ஃபார் அமினோ ஆசிட்ஸ், அனதர் ஒன் இஸ் ஃபார் டிஆர்என்ஏ பைண்டிங், அண்ட் த தேர்ட் ஒன் இஸ் ஃபார் ஏடிபி. இங்கே ஒரு அமினோ ஆசிட் வந்து ஒரு டிஆர்என்ஏவோட பைண்ட் ஆகுது அப்படின்னு வச்சுங்க, இந்த மாதிரி பைண்ட் ஆகணும்னா ஒரு ஏடிபி அங்கே செலவாகுதுன்னு அர்த்தம். எவ்ரி திங் ரெக்கயர்ஸ் எனர்ஜி, ஆம் ரைட்? ஃபார் த ப்ரொடக்ஷன் ஆஃப் ஃபார் த அடிஷன் ஆஃப் அமினோ ஆசிட் டுவர்ட்ஸ் த டிஆர்என்ஏ தெர் இஸ் த எனர்ஜி, தட் எனர்ஜி இஸ் கிவன் பை ஏடிபி. ஹைட்ராலிசிஸ் ஆஃப் ஏடிபி வில் ப்ரொவைட் எனர்ஜி. அப்போ ஏடிபினா மூணு பாஸ்பேட் மாலிக்யூல் இருக்கும் இல்லையா, ஒன் டூ அண்ட் த்ரீ. ஸோ மூணு பாஸ்பேட்டில் என்ன ஆயிரும்னா, ரெண்டு பாஸ்பேட் மட்டும் வெளில போயிடும். ஸோ பைரோபாஸ்பேட் பாண்ட் பிரேக் ஆகுது, அப்போ எனர்ஜி வந்து கிடைக்கும். அடினைன் மோனோபாஸ்பேட் மட்டும் ஜாயின் ஆகி இருக்கும், இது தனியாக போகும். அப்போ தான் உங்களுக்கு எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் ஆகும். பிரேக்கேஜ் ஆஃப் பாஸ்பேட் பாண்ட் வில் ப்ரொடியூஸ் எனர்ஜி, சிம்பிள் மேட்ரு, ஓகேவா? அப்போ இங்கே வந்து என்ன இருக்குது, இந்த அமினோசல் டிஆர்என்ஏவோட சைட்டில் அமினோ ஆசிட் அட்டாச் ஆகுது, ஏடிபி மாலிக்யூல், ஹியர் டிஆர்என்ஏ. இப்போ இந்த அமினோ ஆசிட் வந்து ஃபஸ்ட்டு வந்து பைண்ட் ஆகுது, இங்கே வந்து ஏடிபியிலேருந்து ரெண்டு மாலிக்யூல் ஆஃப் பாஸ்பேட் மட்டும் வெளியில் வந்துருச்சு. ஸோ எனர்ஜி வாஸ் ப்ரொவைடட், எனர்ஜி ப்ரொவைட் ஆனோன்னு டிஆர்என்ஏ என்ன ஆகும், அங்கே வந்து அந்த எனர்ஜி யூட்டிலைஸ் பண்ணி டிஆர்என்ஏ வில் பைண்ட் வித் த என்சைம். இப்போ இங்கே ஏஎம்பி, தட் இஸ் அடினைன் மோனோபாஸ்பேட் வந்து இங்கே இருக்கும், பைரோபாஸ்பேட் ஏற்கனவே வெளியில் போய்ட்டு, அண்டு தென் ஒரு அமினோ ஆசிட் டிஆர்என்ஏ பைண்ட் ஆகிருக்கும். இந்த அமினோ ஆசிட் வந்து டிஆர்என்ஏவோட இப்போ தான் வந்து சார்ஜ் ஆகுது. இப்போ இந்த அமினோ ஆசிட் டிஆர்என்ஏ தான் என்ன சிந்தடைஸ் தான் என்ன பண்ணுது, இந்த அமினோ ஆசிடை இந்த டிஆர்என்ஏவோட பைண்ட் பண்ணி விடுது. பைண்ட் பண்ணி சார்ஜ்டு டிஆர்என்ஏ இஸ் ரிலீஸ்ட், தட் இஸ் டிஆர்என்ஏ அலாங் வித் அமினோ ஆசிடோட ரிலீஸ் ஆகுது. இப்படி தான் இந்த அமினோ ஆசிட் டிஆர்என்ஏ சிந்தடைஸ் வந்து பிளே இம்பார்ட்டன்ட் ரோல். இட் இஸ் ஆக்சுவலி த எண்டோதர்மிக் ரியாக்ஷன். ஸோ ஹீட் எவால்வ்டு டூரிங் திஸ் ரியாக்ஷன்.
எண்டோதெர்மிக் ரியாக்ஷன். மோர் ஓவர் ஹியர் ஒரு ஏடிபி வந்து பிரேக் டவுன் ஆகி யூட்டிலைஸ் ஆகி தான் இந்த அமினோ ஆசிட் வந்து டிஆர்என்ஏவோடு அட்டாச் ஆகுது. இந்த டி அமினோ ஆசிட் அட்டாச் ஆனால் இந்த டிஆர்என்ஏ என்ன பண்ணுன்னா எம்ஆர்என்ஏ கோட்ஸை வந்து கீழே இருக்கக்கூடிய கோட்ஸை ரீட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்பில் காம்ப்ளிமெண்ட்ரியாக அட்டாச் பண்ணி அதுக்கு தகுந்தாப்பில் ஆர்டர் ஆஃப் சீக்வன்ஸ் ஆஃப் அமினோ ஆசிடை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ திஸ் இஸ் ஹவு த அமினோ அசைலேஷன் ஆஃப் டிஆர்என்ஏ ஹேப்பன்ஸ். மோர் ஓவர் ஹவு டு டீகோட் த இன்ஃபர்மேஷன் ஆன் எம்ஆர்என்ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எம்ஆர்என்ஏயில் இருக்கக்கூடிய கோட்ஸ் ஆஃப் ரெகனைஸ் பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்என்ஏக்கு. தட் ஈஸ் ப்ரெசன்ட் இன் அதர் ரீஜன்ஸ் எக்ஸப்ட் அமினோ ஆசிட் பைண்டிங். அமினோ ஆசிட் பைண்ட் ஆகுது இல்லையா, அந்த மாலிக்குலை தவிர்த்து டிஆர்என்ஏயில் மற்ற போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷனில் தான் ரெகனைசிங் த எம்ஆர்என்ஏ கோட்ஸ்க்கான பவர் வந்து இருக்குது. சரி சார், இந்த வூப்ளிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஆன்டிகோடான் கோடான் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. நான் இப்போ எம்ஆர்என்ஏயில் இருக்கக்கூடியது கோடான், அதே வந்து டிஆர்என்ஏயில் அதுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கக்கூடியது ஆன்டிகோடான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஹியர் திஸ் இஸ் கோடான், திஸ் இஸ் ஆன்டிகோடான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து வூப்ளிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. டூ பேஸ் பேர்ஸ் வந்து எக்ஸாக்டாக வாட்சன் கிரிக் பேரிங் மூலமாக எக்ஸாக்டாக பேர் ஆகிருக்கும். ஆனால் மூணாவது வந்து கம்ப்ளீட்டாக பேரிங் ஆகாமல் இன்கம்ப்ளீட்டாக பேரிங் ஆகிருக்கும். அது வந்து நாட் ஃபாலோ த ரூல்ஸ் ஆஃப் ஃப்ரான்சிஸ் கிரிக், அவங்களோட வாட்சன் கிரிக் பேரிங்கை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காது. அதை பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வூப்ளிங்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இந்த வூப்ளிங் நடக்கிறதுனால தான் நம்மளுக்கு ஒவ்வொரு அமினோ ஆசிட்ஸ்க்கும் ஒவ்வொரு டிஆர்என்ஏ, அப்படி இல்லைன்னா 61 கோடானுக்கும் 61 டிஆர்என்ஏ வந்து ப்ரொடியூஸ் ஆக வேண்டிய இது. ஸோ இந்த எஃபெக்ட் ஆஃப் டீஜெனரசி அப்படின்னு சொல்லலாம் இந்த ஊப்ளிங்கை. அந்த எஃபெக்ட் ஆஃப் டீஜெனரசி காரணமாக நமக்கு வந்து எக்கனாமி ஆஃப் டிஆர்என்ஏ இஸ் பாசிபிள். டிஆர்என்ஏ வந்து 61 கோடானுக்கும் 61 டிஆர்என்ஏ தேவை கிடையாது, வெறும் 20 டிஆர்என்ஏ இருந்தால் போதும். அப்போ அந்த மூணாவது மாலிக்குல் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வந்து ப்ராப்பரான பேஸ் பேரிங்கும், மூணாவது மாலிக்குல் கொஞ்சம் ஊப்ளிங் ஆகலாம் அப்படிங்கிற ஹைப்போதிசிஸ் மூலமாக தான். என்ன ஆகும்னா இந்த ரெண்டும் ஸ்ட்ராங் பேரிங், ஜியும் சியும் பாருங்கள், ஜிக்கு காம்ப்ளிமெண்ட் சி பேர்டு, சிக்கு காம்ப்ளிமெண்ட் ஜி பேர்டு. ஆனால் ஐ அப்படின்னு ஒன்று வந்திருக்கு இல்லையா, இன்னோசின், அது வந்து இட் கேன் பேர் வித் ஏ சி அஸ் வெல் அஸ் யூ, எது வேணாலும் கோட் பண்ணும். இப்போ இது என்ன ஆகிட்டு ஊபிள் ஆகிட்டு ஒரு பேரு, மற்ற ரெண்டும் பர்ஃபெக்டாக அட்டாச் ஆகிருக்கும். இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் ஆனதுனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஊப்ளிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இட் ப்ரொவைட்ஸ் அலோஸ் த டிஆர்என்ஏ மாலிகுல்ஸ் டு ரீட் மோர் தென் ஒன் காடான். இந்த ஊப்ளிங்கை நான் இன்னொரு வீடியோவில் எக்ஸாக்டாக ஸ்பெசிஃபிக்காக பர்ஃபெக்டாக சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இனிஷியேட்டாக டிஆர்என்ஏ வாஸ் தேர் அண்ட் பட் நோ டிஆர்என்ஏ ஃபார் ஸ்டாப் கோடான்ஸ். ட்ரான்ஸ்லேஷன் ப்ராசஸஸ் பார்த்தீங்கன்னா ஏயுஜி அப்படின்னு எம்ஆர்என்ஏயில் இருக்கும், அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக டிஆர்என்ஏ பைண்ட் ஆகிறதுக்கு டிஆர்என்ஏ உண்டு. ஆனால் ஸ்டாப் கோடான் படுத்திருப்பீங்களா, யுஏஏ யுஏஜி ஆஸ் வெல் அஸ் யுஜிஏ நாட் யுஜிஜி. அந்த கோடான் டெர்மினேஷன் கோடான் அதுக்கெலாம் டிஆர்என்ஏ உண்டா சார், கிடையவே கிடையாது. ஸோ எக்கனாமி ஆஃப் டிஆர்என்ஏ ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான், இந்த பர்ஃபெக்டாக கொண்டு போகிறதுக்கு தான் இந்த ஊப்ளிங் ஹைப்போதிசிஸ் ப்ளே இம்பார்ட்டன்ட் ரோல். அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். தேங்க்யூ, சி யூ இன் நெக்ஸ்ட் வீடியோ.